நீங்க தனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எல்லாம் சரியாகும். அது சரியா வராது. நான் தனுவை காதலிக்கல, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது என்னால முடியாது. நான் உன்னதான் காதலிக்கிறேன் பிரக்யா. Why don't you understand? Why don't you understand? நம்மளோட வாழ்க்கை இப்ப மாறிடுச்சு. நம்மளோட பிரையாரிட்டிஸும் மாறிடுச்சு. இந்த நிலைமையில யார விரும்புறாங்கிறது முக்கியம் இல்ல. இப்ப நாம எல்லாரும் சேர்ந்து யோசிக்க வேண்டியது அந்த குழந்தைய பத்தி. அது உங்களோட பொறுப்பு. நம்மளால ஒருத்தரை பிரிஞ்சு ஒருத்தர் வாழ முடியும். ஆனா அந்த குழந்தை, அதுக்கு உங்க இனிஷியல் கிடைக்காம அது உங்க அன்பு ஆதரவும் இல்லாம வளர்ந்துச்சுன்னா அதோட எதிர்காலமே வீணா போயிடுங்க. அதோட அந்த பாவம் எல்லாம் ஏன் மேலதாங்க விழும். அந்த சின்ன குழந்தை அது முக்கியம்தான். ஆனா என் காதல் முக்கியம் இல்லையா? அப்படியே நான் தனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்னால அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியாது. நானும் சந்தோஷமா இருக்க மாட்டேன், நீயும் சந்தோஷமா இருக்க மாட்டேன், அண்ட் பாட்டியும் தான். ஹே பிரக்யா, நீ ஒரே ஒரு உயிரை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற. ஆனா நான் பல பேரோட வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறேன். இப்பதான் உண்மையான காதலை ஃபீல் பண்ணிருக்கேன். என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வந்திருக்கு. இப்போ உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இப்ப நீ என்னடனா என்னை விட்டு பிரிஞ்சு போறத பத்தி பேசுற. எனக்கும் எல்லாம் புரியுதுங்க. உண்மைய சொல்லணும்னா, நீங்க உங்க காதல சொன்னதுக்கு அப்புறம் என்னால என் மனசுல இருக்கிற சந்தோஷத்தை அடக்கிக்கவே முடியல. என் வாழ்க்கையில எனக்கு இப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும் நான் நினைச்சதே இல்லை. ஆனா என் மனசுல இருக்கிற இந்த சந்தோஷத்துக்கு நான் அடிமை ஆயிட்டேன்னா, நீங்க வேணா எனக்கு கிடைக்கலாம். ஆனா வாழ்க்கை முழுக்க நான் குற்ற உணர்ச்சியோடயே வாழ்ந்துகிட்டு இருக்கணும். போக போக நமக்கும் ஒரு குழந்தை பிறக்கலாம். அந்த குழந்தைய நான் பார்க்கும் போதெல்லாம் அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு அதிகமாகும். என் குழந்தையோட சந்தோஷத்துக்காக நான் இன்னொரு குழந்தையோட சந்தோஷத்தை கொண்டுட்டேன்னு தோணும். என்னால உங்களை பிரிஞ்சு உங்க நினைவுகளோடய சந்தோஷமா வாழ முடியும். ஆனா இந்த குற்ற உணர்ச்சியோட மட்டும் வாழ முடியாது. உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க. நாம சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பாவத்தை நம்ம செய்யணுமா? பேசாம நான் சொன்னதுக்கு சம்மதிச்சிருங்க. இதை ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதை தவிர வேற வழி இல்ல. சில உறவுகளோட முடிவை இப்படித்தான் இருக்கும். அதுக்குன்னு ஒரு பேர் இருக்காது, அதுக்குன்னு ஒரு டெஸ்டினி இருக்காது. நாம சேர்ந்து வாழ்ந்தோங்கிற சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. அது மட்டுமே நம்ம வாழ்க்கை இல்ல. நாம நம்மளோட காதல் வாழ்க்கையை இந்த இனிய தருணத்தோடய முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம தனித்தனியா போறதுதான் நல்லது. நம்ம வாழ்க்கையில ஒன்ன மட்டும் நினைச்சு ரெண்டு பேரும் சந்தோஷப்படலாம். நம்மளோட இந்த முடிவால இன்னொரு உயிர் சந்தோஷமா இருக்க போகுது. எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இதயத்தில் இதுவரை இமயத்தை நானும் சுமந்ததில்லை. என் இமைகளில் இதுவரை முட்களும் முளைத்ததில்லை. கண்ணீரிலே உயிரும் கரைகிறதே. வெந்நீரென உதிரம் கொதிக்கிறதே. இதற்கா இதுவரை உயிர் சுமந்தே. இதயத்தில் இதுவரை இமயத்தை நானும் சுமந்ததில்லை. உயிரினை கிள்ளியதால் உன் மீது கோபமில்லை. என் உயிரை போனாலும் உன்னை நான் மறப்பதில்லை. மண்ணோடு என் ஜீவன் மறைந்தாலும் என் கண்ணே. பிரக்யா ப்ளீஸ், என்ன விட்டு
இறக்காமல் நீ இருப்பாய், இறக்காமல் நீ இருப்பாய். இதயத்தில் இதுவரை இமயத்தை நானும் சுமந்ததில்லை, என் இமைகளில் இதுவரை முட்களும் முளைத்ததில்லை.